என்ன சொல்லுது? இங்க என்ன சொல்லுது சீரிஸோட பார்ட் 2ல நார்மல் ஹார்ட் சவுண்ட்ஸ் பத்தி பார்ப்போம். ஸோ நீங்க கேட்ட ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் S1 அது வந்துட்டு காஸ் டியூ டு தி க்ளோஷர் ஆஃப் mitral and tricuspid valves and it marks the beginning of the ventricular systole. நெக்ஸ்ட் வந்துட்டு செகண்ட் ஹார்ட் சவுண்ட்ஸ் S2 நீங்க கேட்டது வந்துட்டு க்ளோஷர் ஆஃப் அயோட்டிக் அண்ட் பல்மனரி வால்ஸ்னால இட் மார்க்ஸ் தி பிகினிங் ஆஃப் தி டயஸ்டோல்.